வெல்கம் டு ஹோம்மேக்கர் 360. இந்த சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து குழந்தைங்க அதிகமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. அதையே நம்ம ஃப்ரூட் கஸ்டர்டாக செஞ்சு தரும்போது எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஃப்ரூட் கஸ்டர்ட் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ ஃப்ரூட் கஸ்டர்ட் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கஸ்டர்ட் பவுடர் இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இது இருக்கும். இது ஒரு வாங்கிக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. அரை லிட்டர் பாலில் 1 டம்ளர் அளவு பால் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம அந்த பவுடரை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு 4 விதமான ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஆப்பிள், மாதுளை, மாம்பழம், கிரேப்ஸ் இது 4 எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ரூட் பிடிக்குதோ அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஃப்ரூட் யூஸ் பண்ணுறதாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆரஞ்சு இந்த மாதிரி சிட்ரஸ் ஆசிட் இருக்கிற ஃப்ரூட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. கூடவே 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை. இந்த கஸ்டர்ட் பவுடரோட பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பாலை நல்லா காய்ச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா காய்ச்சிட்டு அப்பப்போ வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. கிண்டி விட்டுட்டு இருக்கும்போதே ஓரளவுக்கு நல்லா சூடு ஏறின உடனே சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்படி ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம கஸ்டர்டு கரைச்சி வச்சுருந்ததை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்தும் போதே நல்லா கலக்கி விட்டுட்டே சேர்த்துங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துருவாங்கங்க. ஒரு 3 நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிட சான்ஸ் இருக்குது. ஸோ இப்படி நல்லா சுற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு தொடர்ச்சியாக இடைவிடாது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டர்ட் இது வந்து தயாராகிடுச்சு. இதை நல்லா வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஒரு 1/2 ஹவர்லேருந்து 1 ஹவர் போய் நல்லாவே ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம இதை தூக்கி ஃப்ரீசரில் ஒரு 1/2 ஹவர் வச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தோம் இந்த கஸ்டர்டை. பார்த்திங்கன்னா தெரியும் நல்லாவே ஒரு திக்காகிடுச்சு இப்போது. ஸோ இது கூட நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஆப்பிள் ஆட் பண்ணிக்கலாம். மாம்பழம், மாதுளை, கிரேப்ஸ். இது நல்லா ஈவனாக எல்லா ஃப்ரூட்ஸும் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம். இதில் எல்லா ஃப்ரூட்ஸும் மிக்சடாக இருக்கணும். இப்போ நம்மளோட ஃப்ரூட் கஸ்டர்ட் சூப்பராக தயாராகிடுச்சு. நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐஸ்கிரீம் ரேஞ்சுக்கு இருக்குது. ஸோ நீங்களும் இதை உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு ஈவினிங் டைமில் இது வந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. தேங்க்யூ. ஹேவ் அ நைஸ் டே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்க்க லிங்க் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.